மக்களே வெல்கம் டு மை மொட்டை மாடி. ஹாய் மயில் அப்படிங்கிற மாதிரி ஒரு மயில் தானாக என்னை தேடி வந்திருக்குதுங்க. மயில் கீரை வலைவீசி தேடி இருந்த விதைகளை ஒரு வழியாக வாங்கிட்டேன். ஆனால் இன்னும் விதைக்காமல் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி வச்சுருக்கேன் இந்த க்ரோ பேக்கில். இதில் ஒரு செடி மட்டும் வித்தியாசமாக வந்துட்டுருக்கிற மாதிரி இருந்தது. நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அது மயில் கீரை அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த பீகாக்கோட ஃபெதர்ஸில் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்திங்களா, அதே மாதிரி இந்த இலைகளோட அமைப்பில் நடுவில் இருக்கிறனால தான் அதுக்கு மயில் கீரைன்னு பேர். மற்ற கீரையில் இருக்கிற எல்லா சத்துக்களுமே இதுலேயே இருக்குது. இந்த செடியை வளர்த்தி இனிமேல் நான் விதைகளை சேகரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் நல்லா வளர்த்திட்டு இருக்கேன். மற்ற கீரை விதைகளில் விதைக்கிறோம் இல்லையா, எப்படியோ ஒரு கீரை தப்பி இது எனக்காகவே என்னை தேடி வந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு சின்ன டிப்பு, மாடித்தோட்டத்தை எப்போ கூட்டினாலும் அந்த மண்ணை ஒரு க்ரோ பேக்கில் போட்டு வைங்க. தொலைச்சிட்டேன்னு நினச்ச ஒரு செடி தானாக உங்களுக்கு முளைச்சி வரும். ஹாப்பி கார்டனிங்.